ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பேட்ஸ் வேர்ல்ட். இன்றைக்கி ஒரு நாம எதை பற்றி பார்க்க பார்த்தீங்கன்னா, நம்ம லவ் பேர்ட்ஸ் அப்டேட் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி லவ் பேர்ட்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். போன வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் ஒரு பெட் ஷாப் விசிட் பண்ணி வீடியோ போடுறேன் அப்படின்ட்டு. எதுக்கு போடலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு மைக் வந்து காம்ப்ளெக்ஸில் போய் வாங்கியிருந்தோம் பக்கத்தில். அந்த மைக் வந்து வாங்கி நம்ம வீட்டுக்கு வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அது வந்து வேலை செய்யாமல் போயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அந்த மைக்கு மறுபடியும் அதே காம்ப்ளெக்ஸில் ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம். ஒரு வாரம் ஆகுன்ட்டாங்க வர்றதுக்கு. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் தனியாக கூப்பிட்டு போய் தான் நம்ம வந்து வீடியோ எடுக்கிற மாதிரி பார்த்தோம். பட் அது வந்து சக்ஸஸ் ஆகலை. கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரத்தில் வந்துன்னாங்க. அடுத்த வாரத்தில் நான் அந்த வீடியோ போடுறேன் பெட் ஷாப்பில் போய்ட்டு. ஃபஸ்ட்டு 1 கேஜில் உள்ள பேர் பார்த்திங்கன்னா பார்த்துடலாம். இந்த பேர் பார்த்திங்கன்னா போன கிளச்சு ஃபுல்லாகவே எக்கை தள்ளி விட்டுட்டு அடுத்த கிளச்சும் எக் வச்சிருச்சு. எப்போ சிக்க ஆச் ஆகும்னு தெரில. எந்த அளவுக்கு அடகாத்துருக்கு நீங்களே பாருங்கள் வீடியோவில். நல்லா வந்து பாண்டிங்லாம் இருக்குது. பட் இந்த குளிர் டைமுங்கிறனால கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இதுக்கு சிக்க ஆச் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஆச் ஆகலை அப்படின்னா நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்னு இந்த பேரை பற்றி பார்க்கலாம். ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டு கேஜில் உள்ளது. ஏன்னா இதுவே இந்த பிரச்சனையில் இருக்குது. பட்டு கொஞ்சம் சிக்கு ஆச்சாக இருக்குது. அதையும் நீங்கள் வந்து வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும் எதெல்லாம் சிக்கு ஆச்சாக இருக்குன்ட்டு. அதுக்கடுத்து செகண்ட் கேஜில் பார்த்தீங்கன்னா அந்த அட்டை பக்கத்தில் என்ன கிழிஞ்சிருக்குன்னா அந்த பேர் தான் கொத்தி வச்சுருக்கு. ஏக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வச்சுருந்தோம் அந்த அட்டையை. அதனால் அந்த பேர் மேல் பார்த்திங்கன்னா கொத்தி வச்சுருக்கேன் அந்த அட்டையை. வேறு ஒன்றும் இல்லை. இது செகண்ட் பேரில் 5 ஏக்கு இருக்குது டோட்டலாக. அதில் ஒரு ஏக்கு கொஞ்சம் மோசமாக இருக்குது. மிச்சம் 4 ஏக்கும் நல்லா அடகாத்து தான் இருக்குது. அதுவும் ஒரே டைம் தான் எக் வச்சு அடகாத்துட்டு இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே டைம் தான் ஹேட்ச் ஆகும். எப்போ ஹேட்ச் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வந்து பார்த்துடலாம். அதுக்கு அடுத்த 3வது கேஜி பார்த்துடலாம். 3வது கேஜியில் என்ன ஆச்சுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம புது பேர் வந்து போட்டிருந்தோம். இல்லை போன வீடியோ நான் வந்து இதில் அப்லோட் பண்ண நினைக்கிறேன். ஒரு பேர் இங்கே ஒரு பேர் 5வது கேஜிலையும் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. அதில் இந்த 3வது கேஜியில் உள்ளது பாட்லாம் ரெடி பண்ணி உள்ள கிட்டத்தட்ட ஒரு வாரத்தில் எக் வச்சிருந்துன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே 4 டேஸ்லேயே எக் வச்சிருச்சு. இதுதான் மேலு வெளியே நிற்கிறது. ஃபீமேல் பார்த்திங்கன்னா ப்யூர் ஒயிட்டு. அந்த ஒயிட்டு உள்ளே தான் கிடக்கு. 2 எக் வச்சுருக்கு. ஆனால் எக்கு கொஞ்சம் மோசமாக இருந்த மாதிரி தான் இருக்குது. பட் இது கிளச்சுங்கிறனால இந்த ஃபீமேலுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு தெரில. 2 எக் வச்சுருக்கு. டோட்டலாக எத்தனை எக்கு வைக்கின்னு நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோட பார்த்துடலாம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பார்க்கணும்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானே மறக்காமல் தட்டி விட்டுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாம் உடனே உங்களுக்கு வரும். இப்போ கிட்டத்தட்ட 2-3 ஃபார்ம் கிட்ட நம்ம நம்பர் வாங்கி வச்சுருக்கோம். அதனால் சேல்ஸ் வீடியோ வந்து ஷார்ட் வீடியோ வரும். என்னென்ன சேல்ஸ் இருக்கோ அதெல்லாம் ஷார்ட் வீடியோவில் வரும். நீங்கள் பார்க்கலன்னா போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. கேஜி 4ல் பார்த்தீங்கன்னா எல்லாமே 6 தான் இருக்குது. இந்த சிக்ஸ் எல்லாமே சேல் ஆகிட்டு. ஆனால் இது வந்து இப்போ கொஞ்சம் நாளைக்கு வைக்க சொல்லியிருக்காங்க. மதுரையிலேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்துட்டு இந்த 6 எனக்கு வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த பேட்லாம் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். அது எப்பப்போ சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்றத வந்து அக்ஸ்டூடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கடுத்து 5வது பேர் பார்த்துடலாம். 5வது கேஜில் உள்ள பேர். இந்த பேர் பார்த்திங்கன்னா மேல் வந்து நல்லா தான் இருக்குது. ஃபீமேல் பார்த்திங்கன்னா எக்கேன்னு வச்ச மாதிரி தெரில. பட் இன்றைக்கி கூட நம்ம வந்து ஃபீமேல் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட் ஷாப் வரைக்கும் எடுத்து போயிருந்தோம். பட் ஃபீமேல் அந்தளவுக்கு பெட் ஷாப்பில் கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் அந்த ஃபீமேல் நம்ம அப்படியே வச்சுட்டு இன்னொரு தடவை நம்ம இன்னொரு வாரம் வந்து செக் பண்ணி பார்த்துலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணணும். பார்க்கணும், வேறு வழி இல்லை. அதுக்கடுத்து 6வது கேஜில் பார்த்துலாம். 6, 7, 8 இந்த 3 கேஜிலையுமே 2 பேர் இருக்குது. இந்த 6வது கேஜில் உள்ள 2 பேரும் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா எல்லோ தான் பேரு. மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டுமே ஒரே கலரு. இது வந்து எக்கு வச்சு டோட்டலாக 2 சிக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம் 2 சிக்கு இருக்குது. மிச்சம் 3 முட்டை 4 முட்டை இருக்குது. அதெல்லாம் வேஸ்ட்டு தான். இந்த 2 சிக்கும் நல்லா ஒரு ஃபீட்டில் தான் இருக்குது. அதாவது பேரண்ட் நல்லா தான் ஃபீட் பண்ணிகிட்ருக்கு. நம்ம அதே மாதிரி நெக்ஸ்ட் அப்லோடில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து க்ரோத் ஆயிரும் அந்த 2மே. அதனால் நீங்கள் நெக்ஸ்ட் அப்லோட்லாம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணலை அப்படின்னா இப்போ கூட டைம் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் தூத்துக்குடி அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பேட்ஸ் வளர்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். கேஜும் நம்ம லோ ப்ரைஸில் தான் செஞ்சு கொடுக்கோம். அண்ட் பேடும் நம்ம வந்து லோ ப்ரைஸில் தான் செட் பண்ணிகிட்ருக்கோம், கொடுத்துட்ருக்கோம். இந்த பேர் பார்த்திங்கன்னா சிக்கு ஆச் ஆகிட்டு. ஆனால் எத்தனை சிக்கன்னு ஃபுல்லாக நம்மளுக்கு காட்டவே இல்லை பாருங்கள். ஃபீமேல் உள்ள நல்லாவே அடகாத்துட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6 எக்குக்கிட்ட வச்சுருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சிக்கோட கால் மட்டும் தான் தெரிஞ்சுது. அதை கூட உள்ளக்க நவுட்டு விட்டுட்டு அந்த ஃபீமேலு எத்தனை சிக்கு டோட்டலாக ஆச் ஆகுதுன்னு நெக்ஸ்ட் அப்லோடில் நம்ம வந்து பார்த்துடலாம். அதுக்கடுத்த பேர் பார்த்திங்கன்னா 7வது கேஜி. 6வது கேஜியில் உள்ளது இப்போ நம்ம டோட்டலாக பார்த்தோம். 7வது கேஜியில் பார்த்திங்கனாலும் 2 பேர் இருக்குது. இந்த 2 பேருக்குமே இதுதான் ஃபஸ்ட்டு கிளச்சு. இது வந்து என்ன நிலைமை இருக்குன்னு நம்ம பானைக்குள்ளே போய் பார்த்துடலாம். அந்த சைடு பானையில் உள்ள ஃபீமேலோட மேல் தான் இந்த மேல், இந்த க்ரீன் கலரு. அதாவது அங்கிட்டு போயிட்டு பாருங்கள்.
இதோட மேல் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் தான் அந்த மேலு, ஃபீமேலும் பிளாக் தான், பியூர் பிளாக் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் இருக்கும், ஒயிட் அண்ட் பிளாக்ல வரும். ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட்டை கனெக்ட் பண்ணி வரும். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா பானைக்குள்ள கிடக்கு, நான் வந்து வீடியோவில் காட்டுறேன். இப்போ வீடியோவில் பார்ப்பீங்க ஃபீமேலை, இதான் அந்த ஃபீமேலு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 சிக்கு நம்ம கண்ணுக்கு தெரியுது. டோட்டலாக எத்தனை சிக்குன்னு கண்டிப்பாக தெரியல. இந்த பேருக்கு அந்த சைடு இருக்குதா அப்படின்னும் தெரில. 3 சிக்கு தான் நினைக்கிறேன் மறுபடி. 3 சிக்கும் நல்லா அது வந்து ஃபீட் பண்ணிட்டு தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து இந்த சைடு பாட்டில் உள்ள பேர் பார்த்திங்கன்னா அந்த வெளியில் போதில் அதான் ஃபீமேலு. இப்போ மறுபடியும் உள்ளே போகும். மேல் பார்த்திங்கன்னா இந்த சைடு நிற்கிது, இந்த நான் அப்படியே சொன்னேன் இதான் அந்த மேலு. இதோட ஃபீமேல் தான் அந்த பானைக்குள்ள இருக்கிறது. இது எத்தனை சிக்கு ஆச் ஆகிக்குன்னு உள்ளே போய் பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு சிக்கு தான் ஆச் ஆகிருக்கு, மிச்சம் எக் அவ்வளோ வேஸ்ட்டு தான் எனக்கு இந்த கிளச்சி எனக்கு தெரிஞ்சு. எல்லா எக்கும் வேஸ்ட் பண்ண காரணம் பார்த்திங்கன்னா அந்த சைடு உள்ள ஃபீமேல் தான். ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், ரொம்ப சண்டை போடுது 3 பார்ட் நம்ம கெட்டியிருக்கோம் அப்படின்ட்டு. அதனால் இது வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி சிக்கு வந்து ஒரு சிக்கு தான் ஹேட்ச் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு கிளச்சு பார்த்திங்கன்னா இது எத்தனை சிக்கு ஹேட்ச் ஆகுது அப்படின்றத நம்ம பார்த்துலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த சிக்கு நல்லா க்ரோத் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அந்த வீடியோலாம் உங்களுக்கு பார்க்க முடியும். அதுக்கடுத்த 8வது கேஜில் உள்ள நிலமையை பார்த்துடலாம். 8வது கேஜிலே நம்ம வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன், இந்த சிக்கு ரெண்டும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி விட்டது. இந்த சிக்கு ரொம்ப ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, க்ரோத்து சுத்தமாக ஆகாத லெவலில் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மேல் ஓரளவுக்கு ஃபீட் பண்ணி இந்த கொஞ்சம் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கு இந்த சிக்கை. அதாவது இன்னும் டெத் ஆகலை, பட் இது நல்லாவே ஃபீட் கொடுத்துட்ருக்கு. இப்போதைக்கு இது தனியாக ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டு தான் நினைக்கிறேன். ஃபியூர் எல்லோவில் ரெட் ஐ வருது. இது கூட பிறந்த 2 சிக்கும் நம்ம வந்து செப்பரேட் பண்ணியாச்சு, அதாவது தனி கேஜிக்கு மாற்றியாச்சு. அந்த 6 கேஜில் தான் கிடக்கு. பட் இது ஒன்றும் நம்ம பேரண்ட்ஸ் கூட தான் போட்டிருக்கோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் கிட்டத்தட்ட ஒரு 3 டேஸ்லேயே எக் வச்சிரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி எக் வச்சிருச்சு. எத்தனை எக் வச்சிருச்சுன்னு நீங்களே பாருங்கள் பாட்டில். ஒரு எக்கு நம்மளுக்கு தெரியுது, டோட்டலாக எத்தனை எக் வச்சுருக்குன்னு சுத்தமாக தெரில. ஆனால் ஒரு எக் தான் தெரியுது, ஒரு எக் தான் வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்லோடில் பார்த்துடலாம் இது பார்த்திங்கன்னா எத்தனை எக் வைக்கிது அப்படின்ட்டு நெக்ஸ்ட் அப்லோடில் பார்த்துடலாம். அதுக்கடுத்த இதுக்கு பக்கத்தில் உள்ள பேரை பார்த்துடலாம். அந்த பேரும் பார்த்திங்கன்னா எக்கில் தான் இருக்குது, எத்தனை எக் வச்சுருக்கு அப்படின்னு அந்த பேரையும் பார்த்துடலாம். இது வந்து பியூர் ஒயிட்டில் ஃபீமேலு. மேல் பார்த்திங்கன்னா பிளாக்கை கனெக்ட் பண்ணி வரும், அதாவது லைட் ப்ளூவை கனெக்ட் பண்ணி வரும்னு நினைக்கிறேன் மேலு. இந்த ஒயிட் பார்த்திங்கன்னா ஃபீமேலு. நல்லா வந்து போன கிளச்சி 3 சிக்கு வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணி விட்டுச்சு. இந்த கிளச்சி பார்த்திங்கன்னா எக் வச்சுருக்கு, எத்தனை சிக்கு ஆச் ஆகும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம் ஃபைனலாக. நெக்ஸ்ட் வீடியோவில் இது வந்து எத்தனை சிக்கு ஆச் ஆகுதுன்னு பார்த்துடலாம். இந்த சிக்கும் நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக நான் வந்து இந்த சிக்கை காட்டுறேன். நெக்ஸ்ட் அப்லோடில் என்னென்ன நிலமையில் இருக்குது இந்த சிக்கு அப்படின்னு காட்டுறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நியூஸை பகிர்ந்துக்கலாம். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து மதுரையிலேருந்து பேட்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வந்து இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாத அளவில் நம்ம வந்து இருந்துகிட்டு இருந்தோம். பட் ப்ரோ நானே வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு வந்துட்டாங்க. நேரடியாக வந்து பார்த்தாங்க. எனக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியமாயிட்டு, மதுரையிலேருந்து மெனக்கெட்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. மெனக்கெட்டு வந்து 5 பேர் பார்த்துட்டு இன்னொரு 5 பேர் நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. அட்வான்ஸும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் லாங்லேருந்து வந்து. ஆனால் அவங்களுக்கு பேட்ஸ் ரொம்ப பிடிச்சனால இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. பேட்ஸ் பிடிச்சாதான் நீங்கள் வந்து வீடியோ பார்ப்பீங்க, அது வந்து எனக்கு தெரியும். அதனால் உங்களுக்கு ஏதாட்டு பேட்ஸ் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து முடிஞ்ச ஹெல்ப் வந்து பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி வீடியோ நேரம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். யூஸ் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.